ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்றைக்கி நம்ம என்ன ஃபுட்டை டேஸ்ட் பண்ண வந்திருக்கோம்னா ட்ரக் ஃபுட்டை தான் வந்து டேஸ்ட் பண்ண வந்திருக்கோம். ஸோ இந்த ட்ரக் ஃபுட் எங்கே இருக்குன்னா விழுப்புரம் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் டார்லிங் இருக்குது. ஸோ அதுக்கு பக்கத்தில் தான் தேவி டிஃபன் அண்ட் ஃபாஸ்ட் ஃபுட் இருக்குது. ஸோ என்ன தான் பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல் போய் சாப்பிட்டாலும் இந்த மாதிரி ட்ரக் ஃபுட் சாப்பிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்காது. ஸோ அதனால் நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து வந்திருந்தோம். ஸோ வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ், சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். உண்மையாக வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிக்கன் நூடுல்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ நூடுல்ஸ் பார்த்தீங்கன்னா இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்துச்சு. சிக்கன் ஃப்ரைட் ரைஸோட நூடுல்ஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸோ வந்து நூடுல்ஸ்லாம் வந்து சாப்பிட்டுட்டு ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் என் ஃப்ரெண்டுக்கு எப்பயுமே வந்து கட்டையில் முட்டை தோசை தான் சாப்பிடுவோம். ஸோ அதனால் அவனுக்கு வந்து கட்டையில் முட்டை அப்படின்ட்டு ஒரு தோசை சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா 2 சட்னி வச்சுருந்தாங்க, ஒரு சாம்பார் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த 2 சட்னியை விட அந்த சாம்பார் ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு தோசை வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கலக்கி சொல்லியிருந்தோம். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா ஆனியன்லாம் ஸ்டஃப் பண்ணியிருந்தாங்க. பட் நாங்கள் வந்து எதிர்பார்த்தது பார்த்தீங்கன்னா சால்னா கலக்கி அன்ஃபார்ச்சுனேட்டாக அங்கே கிடைக்கல. பட் இதுவே வந்து நல்லா தான் இருந்துச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அரவேக்காட் சொல்லியிருந்தோம். அந்த அரவேக்காட்டில் பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டிருந்தாங்க, ஒரு மாதிரி ஸ்வீட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த எக் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி வந்து ஒரு மாதிரி டாமினேட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. பட் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து எதுவும் குறை சொல்கிற மாதிரி இல்லை. ஸோ ஃபைனலாக வந்து ஒரு ஆஃப் பாயில் சொல்லியிருந்தோம், அதையும் சாப்பிட்டாச்சு. ஓவரால் இந்த ட்ரக் ஃபுட்டோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா வேல்யூ ஃபார் மணி உண்மையாக நல்லா இருந்துச்சு கைஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பை கைஸ்.